ஹாய் வணக்கம் அண்ட் வெல்கம் டு வித்தவங்க சிகே கார்ட்டூன்ஸ். நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா போக்கிமான் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். போக்கிமானில் நிறைய போக்கிமான் சீசன்ஸ் எபிசோட்ஸ் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் நான் பார்க்க போகிறோம்னா சீசன் 17 அதை தாங்க பார்க்க போகிறோம். சீசன் 17 பேரை பார்த்தீங்கன்னா போக்கிமான் எக்ஸ்பிளைன் போட்டுக்கிறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது, நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பாருங்கள். இதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலாம், இதை கதை எல்லாத்தையும் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல உங்கள் மொபைல் எடுத்து டெலகிராம் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெலகிராம் ஓப்பன் பண்ணிட்டப்போ சர்ச் பாக்ஸில் சிகே கார்ட்டூன்ஸ், ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிகே கார்ட்டூன்ஸ்னு கொஞ்சம் டைப் பண்ணிக்கோங்க. சிகே கார்ட்டூன்ஸ் டைப் பண்ணிவிட்டு அப்புறம் என்னோடய டெலகிராம் சேனல் ஃபஸ்ட்லேயே வந்துடும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கிளிக் பண்ணி முதல்ல உள்ள போங்க. அது சீசன் 17 எல்லா எபிசோடும் இருக்கும். தமிழில் டப்பை அபிநய உலகத்தை 48 எபிசோட் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதுக்கு மிச்சம் பார்க்கணுன்னா அது தமிழில் டப்பில் இல்லை, இங்கிலீஷில் தான் இருக்குது. வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல்